ஹாய் ஃப்ரெண்ட், வெல்கம் டு ITIMOCKTEST ஆல்ரெடி யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ப்ளம்பிங்கில் Cpvc பைப்பு ஃபிட்டிங்ஸுடைய அக்சசரிஸை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யார் வேணால் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு பைப் ஃபிட்டிங்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, சப்போஸ் வந்து ஒரு வாட்டர் லீக்கேஜ் இருக்குது, அது எந்த ஃபிட்டிங்ஸ் எந்த நேம் தெரிஞ்சிருக்க வேண்டியது நமக்கு ரொம்பவே முக்கியம். அப்போ தான் நம்ம ஒரு எலக்ட்ரிக் கடையில் போயிட்டு நம்ம கேட்க முடியும். சரிங்களா? அதனால் இந்த வீடியோவை முதல்ல புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளம்பிங் பைப் அக்சசரிஸில் நம்ம பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா யூபிவிசியினுடைய வீடியோ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அதனுடைய அக்சசரிஸ் நேம் பிளாஸ்டிசைடு பாலிவினைல் குளோரைடு. அது வந்து கோல்டு வாட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பைப் ஃபிட்டிங்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது Cpvc குளோரினேட்டட் பாலிவினைல் குளோரைடு. சரிங்களா? இது வந்து ஹாட் வாட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபிட்டிங்ஸ். இந்த ஃபிட்டிங்ஸுடைய நேம்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது எங்கே எந்தெந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணுறாங்க, அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன அக்சசரிஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இது வந்து ஹாட் வாட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபிட்டிங்ஸ். சரிங்களா? Cpvc ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபிட்டிங்ஸ். இதில் நம்ம பார்க்க போகிற Cpvc பால் வால்வ். சரிங்களா? லெஃப்ட் சைடில் நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Cpvc பால் வால்வ் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்குறோம். இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி டேங்க்லேருந்து லைன் கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, வாட்டர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்ற டைமில் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். Cpvcலேயே வந்து பார்த்திங்கன்னா லாங் ஹேண்டில் பால் வால்வு. சரிங்களா? லாங் ஹேண்டில் யூஸ் பண்ணக்கூடிய பால் வால்வு அதுவும் யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? தேவையான போது நம்ம ஆன் பண்ணிக்கிற மாதிரி, தேவையில்லாத டைமில் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வெளியூருக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வாட்டர் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிவிட்டு நீங்கள் இதை ஆஃப் பண்ணிவிட்டு கூட போகலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது என்னென்னா Cpvcயில் பெண்டு. சரிங்களா? Cpvcயில் பெண்டுன்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Cpvcயில் பிராஸ் எல்போ. சரிங்களா? பிராஸில் எல்போ கொடுத்துருக்காங்க. Cpvc பிராஸ் எல்போ. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் Cpvcயில் பிராஸ் FTA ஃபீமேல் த்ரெட் அடாப்டர்னு சொல்லுவாங்க. ஃபீமேல் த்ரெட் அடாப்டர்னால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டு வந்து உள்ளே கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. சரிங்களா? அது மாதிரி இருந்ததுன்னா அது ஃபீமேல் சொல்லுவாங்க. வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு, வெளியில் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, அது மாதிரி இருந்ததுன்னா அது வந்து மேல் சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், இதுதான் Cpvcயில் பிராஸில் MTA மேல் த்ரெட் அடாப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி இருந்ததுன்னா மேல் த்ரெட் அடாப்டர், இல்லை Cpvc பிராஸில் யூஸ் பண்ணக்கூடிய MTA ஷார்ட் ஃபார்மாக MTAன்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பார்த்திங்கன்னா Cpvcயில் பிராஸ் T. சரிங்களா? Cpvcயில் யூஸ் பண்ணக்கூடிய பிராஸ் T. இது எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கண்டினியூவாக போகக்கூடிய ஒரு டேப், இப்போ கண்டினியூவாக வந்து ஒரு 5 டேப் வந்து நீங்கள் போடணும். அது மாதிரி கண்டினியூவாக இப்போ பப்ளிக் பாத்ரூமாக இருக்குது, அது மாதிரி டைமில் இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு இந்த நம்ம T யூஸ் பண்ணுவோம். இது MTA FTA பார்த்திங்கன்னா நம்ம ஒரு புதுசாக ஒரு மோட்ரு கனெக்ட் பண்ணுறீங்க, அப்போ அந்த மோட்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி லைன் எடுக்கிறதுக்காக அப்போ நம்ம MTA FTAவை யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Cpvcயில் சப்புலர். சரிங்களா? Cpvcயில் நம்ம யூஸ் இது வந்து பார்த்திங்கன்னா Cpvc கப்புலர் வந்து பார்த்திங்கன்னா 2 பைப் லைனை ஜாயின் பண்ணி கண்டினியூவாக லைன் எடுத்துகிட்டு போகிறோம். சரிங்களா? ஒரு 2 லென்த்து பைப்பை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, சரிங்களா, ஜாயின் பண்ணுறது கப்புலர் யூஸ் பண்ணுவோம். Cpvc எல்போ. சரிங்களா? ஒரு பெண்ட் மாதிரி வளைஞ்சி, சரிங்களா, ஒரு டேர்ன் மாதிரி வளையுது. சரிங்களா? ஒரு செவருடைய நெக்ஸ்ட்டு வந்து பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சைடு. சரிங்களா? இப்போ நீளத்துலேருந்து ஆகலாம், அந்த சைடு போகுது, ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு, அது மாதிரி மாறுது. அது மாதிரி இடத்துல நம்ம Cpvc எல்போ யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? Cpvcயில் எல்போ யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Cpvcயில் எண்டு கேப். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரே வேணாம், சப்போஸ் லாக் பண்ணுறீங்க, சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வேணும்னும் போது யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னும் போது நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்காக எண்டு கேப் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? வெளியில் டம்மி மாதிரி போட்டு லாக் பண்ணி வச்சுக்கிட்டு வாட்டர் வரும்போது நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Cpvcயில் எண்டு பிளக். இந்த எண்டு பிளக்ன்றது பார்த்திங்கன்னா த்ரெட்டட். சரிங்களா? த்ரெட்டட் இருக்கிறதா இருக்கணும், அதில் நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம Cpvc எண்டு பிளக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் வந்து உங்களுக்கு த்ரெட்டடான இருக்குது, த்ரெட்டு போட்டு வந்து ஒரு டம்மி லாக் பண்ணுறீங்க, சப்போஸ் இல்லை வாட்டர் டெஸ்ட் பண்ணுறீங்க, வாட்டர் ஃப்ளோ கரெக்டாக இருக்கா எல்லா டைரெக்ஷனுக்கும், அப்படி மாதிரி இடத்துல இந்த எண்டு பிளக் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஃப்யூச்சரில் சப்போஸ் ஒரு டேப் போட்டுக்க போகிறீங்க, அது மாதிரி இடத்துல கூட நம்ம இந்த எண்டு பிளக்கை
லாக் பண்ணி வைக்கலாம். சரிங்களா, வாட்டர் வராமல் லீக் ஆகாமல் சப்போஸ் நம்ம எண்டு பிளக்கை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் வேணும்னா அப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் டேப் போட்டுக்கலாம். சரிங்களா, அதுக்கு தான் எண்டு பிளக் யூஸ் பண்ணுவாங்க. எண்டு கேப்புன்றது நார்மலாக வாட்டர் வேணும் அது மாதிரி டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கிறது, அது மாதிரி டைமில் யூஸ் பண்ணுறது நார்மல் எண்டு கேப். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியில் எஃப்டிஏனா ஃபீமேல் த்ரெட் அடாப்டர் சொல்லுவாங்க. இது வந்து உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். த்ரெட் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். இது வந்து எஃப்டிஏ. சரிங்களா, இதுவே எம்டிஏ வெளியில் த்ரெட் இருக்கும், ப்ரொஜெக்ட் ஆன மாதிரி வெளியில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எம்டிஏ சொல்லுவாங்க, மேல் த்ரெட்டட் அடாப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிவிசியில் யூஸ் பண்ணக்கூடிய எம்டிஏ. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டர்லேருந்து லைன் எடுக்கிறாங்க, அது மாதிரி டைமில் அந்த மோட்டரினுடைய கப்ளிங்லேருந்து அந்த பம்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த எஃப்டிஏ எம்டிஏ. சரிங்களா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சியில் ரெடியூசர். சரிங்களா, ஒரு பெரிய பைப் லைன் இருக்குது, அதில் இந்த சின்ன பைப் லைன் ஒரு 2 இன்ச் இருக்குது, அதில் வந்து நீங்கள் 1 இன்ச் பைப் லைனாக கொண்டு வரீங்க. அது மாதிரி கன்வெர்ட் பண்ணும்போது ரெடியூசரை நம்ம யூஸ் பண்ணுவோம். இது ஓல்டு மெத்தடு ரெடியூசர் யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெடியூசர் புஷ்ஷு வந்துடுச்சு. சப்போஸ் நீ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடியூசர் புஷ்ஷு யூஸ் பண்ணி கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். சரிங்களா, நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பைப்லேயே ரெண்டுமே ஒரு கப்ளிங்கில் ஒரு எண்டில் ரெடியூசர் புஷ்ஷை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ 2 இன்ச் புஷ்ஷாக இருக்குது, 2 இன்ச் கப்ளராக இருக்குது, கப்ளிங்காக இருக்குன்னா அதில் யூஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஒரு சைடு வந்து 2 இன்ச்சு, ஒரு சைடு 3/4 அதாவது 1.5 இன்ச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா, அதுக்கு ரெடியூசர் புஷ் யூஸ் பண்ணுவாங்க. இதில் கூட நீங்கள் இல்லை உங்களுக்கு ரெடியூசர்லேயே இன்னும் கம்மியாகணும் அப்படின்றபோது கூட நீங்கள் 3/4 இன்ச்சு கூட யூஸ் பண்ணலாம், 1 இன்ச்சு கூட அது மாதிரி புஷ்ஷு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக நம்ம அக்சசரிஸ் நேம் தெரிஞ்சிருந்தாலே போதும். ஒரு ப்ளம்பராக இருக்கிறதுக்கு நம்ம எல்லாமே எலிஜிபிளாக இருக்கலாம். சரிங்களா, ஒரு ப்ளம்பராக இருக்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குன்னா பார்த்திங்கன்னா பொருளுடைய நேம் சரிங்களா கரெக்டாக தெரிஞ்சிருந்தால் போதும். அது நம்ம எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தெரிஞ்சிருந்தாலே நமக்கு ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா, சிபிஎஸ்சியில் டேங்க் நிபிள் இது எங்கே யூஸ் பண்ணுறாங்க, டேங்க்கில் இருக்குது. சரிங்களா, ஒரு புதுசாக சின்டெக் டேங்க்ஸ் போடுறீங்க, அப்போ வந்து அந்த டேங்க்லேருந்து கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு தான் இந்த சிபிஎஸ்சி டேங்க் நிபிள். இது வந்து நட்டு போட்டு முடுக்கிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க உள்ளே. சரிங்களா, இப்போ டேங்க் உள்ளே போய்ட்டு கனெக்ட் பண்ணி முடுக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியில் டீ ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து வாட்டர் டேப் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை வாட்டர் ஃப்ளோ டைரெக்ஷனை மாற்றுறீங்க, ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியா டைரெக்ஷன் மாறி போகுது, இல்லை மேலே இங்கே லைட்டில் லெஃப்ட்டில் போகுது, அது மாதிரி இடத்துக்கு நம்ம டீ யூஸ் பண்ணுவோம். சரிங்களா, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியில் யூனியன். சரிங்களா, சிபிஎஸ்சியில் யூஸ் பண்ணக்கூடிய யூனியன் இது நம்ம லைனை கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது தான் இது யூனியன். அதுக்கப்புறம் பார்த்தா சிபிஎஸ்சி பைப். சரிங்களா, சிபிஎஸ்சி பைப் எப்படி இருக்கும் அப்படின்றது படத்தில் பார்க்குறோம். சரிங்களா, இதில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கம்பெனியில் யூஸ் பண்ணக்கூடிய பைப் லைன்ஸ் அதனுடைய ஃபிட்டிங்ஸ் எப்படிலாம் இருக்குது, இதில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஷேப்லாம் இருக்குது, இதில் என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்றது இதில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க வந்து பார்த்திங்கன்னா பைப். சரிங்களா, யூஸ் பண்ணக்கூடிய பைப்பு யூபிவிசி சிபிவிசியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேமோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சிபிவிசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இது வந்து பைப்னால் எப்படி இருக்கும். சரிங்களா, இதில் கிடைக்கும். சரிங்களா, இது வந்து கப்ளர். சரிங்களா, கப்ளர் 2 பைப் லைனை கனெக்ட் பண்ணி கண்டினியூவாக லாங் டிஸ்டன்ஸுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்கு இது மாதிரி கப்ளர் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் 2 ஜாயின் போடும்போது சரிங்களா அது மாதிரி இடத்துல கப்ளர் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சியில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய 90 டிகிரி எல்போ. சரிங்களா, 90 டிகிரி எல்போ. இது வந்து பார்த்திங்கன்னா 45 டிகிரி எல்போ. சரிங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இது 90 டிகிரி எல்போ, இது 45 டிகிரி எல்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. சரிங்களா, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிபிஎஸ்சியில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரெடியூசர் எல்போ. சரிங்களா, இது வந்து ரெடியூசர் எல்போ எப்படி இருக்குது. சரிங்களா, சிபிஎஸ்சினாலே நம்ம ஜென்ரலாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஹாட் வாட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பைப் லைன்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் டீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 சைடுமே ஈக்குவலாக இருக்க மாதிரி லைன். இது வந்து ரெடியூசர் லெஃப்ட் சைடில் இருக்குது ரெடியூசர் எல்போ. இது வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் டீ அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நார்மலாக டீ சொன்னாலே கூட அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரெடியூசர் டீ அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு ரெடியூஸ் ஆகிருக்கும். சரிங்களா, இந்த இடம் மட்டும் சின்னதாக இருக்க மாதிரி கொடுத்துருவாங்க, அது ரெடியூசர் டீ. இதில் ரெடியூசர் டீலே வந்து வேறு ரொம்ப இன்னும் அதிகமாக ரெடியூஸ் சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறது அது மாதிரி யூஸ் பண்ணுறது ரெடியூசிங் டீ. ஐபிஎஸ் சிடிஎஸ் அப்படின்ட்டு சிடிஎஸ் சிடிஎஸ் அப்படின்னா இந்த மாடல். சரிங்களா,
இது வந்து பார்த்திங்கன்னா ரெடியூசிங் டீயில் ஃபீமேல் சரிங்களா. ரெடியூசிங் டீ தான் இதுவும். இதில் வந்து புஷ் யூஸ் பண்ணியிருக்காங்க சரிங்களா. புஷ்ஷு வந்து இது பாருங்கள் புஷ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிராஸ் டீ அப்படின்னு சொல்லுவாங்க. கிராஸ் டீனா 4 சைடுமே வாட்டர் ஃப்ளோ போக போகுது அப்படின்னா கிராஸ் டீ யூஸ் பண்ணணும் சரிங்களா. நார்மலாக டீ யூஸ் பண்ணிங்கன்னா 3 சைடு தான் வாட்டர் ஃப்ளோ பண்ண முடியும். இதில் வந்து கிராஸ் டீனா 4 சைடுமே உங்களுக்கு அட் டைமில் வாட்டர் ஃப்ளோ இருக்கும் சரிங்களா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா யூனியன் சரிங்களா. 2 பைப் லைனை ஜாயின் பண்ணி கனெக்ட் பண்ணக்கூடியது இந்த யூனியன் சரிங்களா. இது யூனியன் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெடியூசர் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய பைப் லைன்லேருந்து சின்ன பைப் லைனுக்கு கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க சரிங்களா. கம்மியான வாட்டர் ஃப்ளோ அது மட்டும்தான் தேவைப்படும். அது மாதிரி இடத்துக்குள்ள வந்து ரெடியூசர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெடியூசரில் ஐபிஎஸ் சிடிஎஸ் சரிங்களா. ஐபிஎஸ் சிடிஎஸ் அதுனா இந்த மெத்தடுன்றது. இது ரெடியூசரில் எஃப் சரிங்களா. ரெடியூசரில் எஃப் இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே புஷ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெடியூசரில் நீங்கள் அகைன் இன்னமும் வந்து ரெடியூசிங் சைஸ் கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் புஷ்ஷு கூட யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. ரெடியூசர் புஷ்ஷு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எண்டு கேப்புன்றது நமக்கு வாட்டர் தேவையில்லை சப்போஸ் ஸ்டாப் பண்ணணும் அது மாதிரி டைமில் யூஸ் பண்ணிக்கிது எண்டு கேப் சரிங்களா. இது வந்து ரெடியூசிங் புஷ்ஷு. இந்த ரெடியூசிங் புஷ் யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம சைஸை வந்து கம்மி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரெடியூசர் இருக்குது. ரெடியூசர் புஷ் யூஸ் பண்ண முடியாத இடத்துல கூட நம்ம புஷ் யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. இது வந்து காஸ்ட் கம்மி. ரெடியூசர் புஷ் யூஸ் பண்ணுறது புஷ் வந்து ரெடியூசரை விட காஸ்ட் கம்மி. அப்போ அது மாதிரி இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. இது ரெடியூசர் புஷ்ஷு தான் கொடுத்துருக்காங்க. ரெடியூசர் புஷ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குது. இது வந்து டிரான்சிஷன் புஷ் சரிங்களா. இது வந்து டிரான்சிஷன் புஷ்ஷு. இது வந்து ரெடியூசர் புஷ் சரிங்களா. இதில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா கேப் மாதிரி எதுவுமே இல்லை பாருங்கள். நார்மலாக கொடுக்குறது. இது வந்து இந்த புஷ் வந்து உங்களுக்கு மேலே கப் தூக்கி இருக்குது பாருங்கள் ரெடியூசர் புஷ்ன்றது சரிங்களா. இந்த டிரான்சிஷன் புஷ்ன்றது வேறு லைனை கனெக்ட் பண்ணுற மாதிரியே இருக்கும் சரிங்களா. இப்போ நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எம்டிஏல பிளாஸ்டிக் சரிங்களா. எம்டிஏல யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் டைப் எப்படி இருக்கும் வெளியில் இது மாதிரி த்ரெட் இருந்துச்சுன்னா அது எம்டிஏன்னு சொல்லுவாங்க. வெளியில் த்ரெட் இருக்கிற மாதிரி சரிங்களா. அது எம்டிஏ மேல் த்ரெட் அடாப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க பிளாஸ்டிக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் த்ரெட்டு. எஃப்டிஏனா ஃபீமேல் த்ரெட். இது மாதிரி த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும் சரிங்களா. அது வந்து எஃப்டிஏ. இது வந்து மோட்டருடைய பைப் புதுசாக மோட்ரு வாங்கியிருக்கீங்க அது மாதிரி மோட்டர் லைன்லேருந்து இந்த பம்ப்லேருந்து எடுத்துகிட்டு வரதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது இது சரிங்களா. பைப் லைனை எடுத்துகிட்டு வரதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் த்ரெட் எல்போ சரிங்களா. ஃபீமேல் த்ரெட்டட் எல்போ. இது வந்து மேல் த்ரெட்டட் எல்போ சரிங்களா. வெளியில் நீட்டி இருக்குன்னா மேல் த்ரெட்டடு. உள்ளே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அது மாதிரினா ஃபீமேல் த்ரெட் எல்போ சரிங்களா. எஃப்டிஏ அப்படின்னு சொல்லலாம். எஃப்டிஇ அப்படின்னா இது பிராஸில் யூஸ் பண்ணக்கூடிய டைப் சரிங்களா. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் த்ரெட்டில் டீ சரிங்களா. பிராஸ் டீ யூஸ் பண்ணுறது. அதே வந்து மேல் த்ரெட்டில் வெளியில் நீட்டிட்டுனா மேல் சொன்னால அதுதான் இது. மேல் த்ரெட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பிராஸ் டீ. ஃபீமேல் த்ரெட்டட் டீ மேல் த்ரெட்டட் டீ சரிங்களா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எஃப்டிஏ பிராஸ் சரிங்களா. எஃப்டிஏனா ஃபீமேல் த்ரெட்டு அடாப்டர்னு அர்த்தம். எஃப்டிஏ அதில் பிராஸ் லெஃப்ட் சைடில் இருக்குது. எம்டிஏ பிராஸ்ன்றது மேல் த்ரெட்டட் அடாப்டர் சரிங்களா. பிராஸ் அதாவது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த மாதிரி உள்ளே இருக்குது த்ரெட்டு அது எஃப்டிஏன்னு சொல்லுவாங்க. ஃபீமேல் த்ரெட்டட். வெளியில் நீட்டிட்டு இருக்குது ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அது மேல் த்ரெட் அடாப்டர் சொல்லுவோம் சரிங்களா. மேல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிங்கிள் ஒய் சரிங்களா. சிங்கிள் ஒய் லைன் வந்து பிரிஞ்சு வேறு ஒரு லைனில் ஜாயின் பண்ணுறோம் இல்லை கிராஸாக போகுது அது மாதிரி டைமில் சிங்கிள் ஒய் யூஸ் பண்ணுவோம் சரிங்களா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஞ்ச் அடாப்டர் சரிங்களா. ஃப்ளாஞ்ச் அடாப்டர் பைப் லைன் வந்து வெளியில் நீட்டிட்டு வந்து மோட்டர்லேருந்து வெளியில் நீட்டிட்டு வெளியில் வருது சரிங்களா. வெளியில் எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வெளியில் வரதுக்கு ஃப்ளாஞ்ச் அடாப்டர் யூஸ் பண்ணுவாங்க சரிங்களா.
ஃப்ளாஞ்ச் அடாப்டர்லேயே நிறைய டைப் இருக்குது. அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஞ்ச் வேன் ஸ்டோன் ஸ்டைல், சரிங்களா, ஃப்ளாஞ்சு வேன் ஸ்டோன் ஸ்டைலு, பிளைண்டு ஃப்ளாஞ்சு, சரிங்களா, பிளைண்டு பிளாஞ்சு இது யூஸ் பண்ணுறது. இது வந்து நீங்கள் வந்து ஒரு போர் போட்டிருக்கீங்க, போர் போட்டு யூஸ் பண்ணிட்டீங்க, சப்போஸ் அதில் பைப் லைன் வானா டம்மி பண்ணி மூடுறீங்க, அது மாதிரிக்கு பிளைண்டு பிளாஞ்ச் யூஸ் பண்ணுறது, சரிங்களா. இல்லை நார்மலாக லைன் போட்டு எடுத்துகிட்டு போகிறீங்க, சரிங்களா, லைன் போட்டு இப்போ டெலிவரி மாதிரி வெளியில் தண்ணி வந்து ஊற்ற போகுது மோட்டர்லேருந்து, அது மாதிரி இடத்துல ஃப்ளாஞ்ச் வேன் ஸ்டோன் யூஸ் பண்ணுறது, சரிங்களா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது என்னென்னா பால் வால்வு, சரிங்களா. பால் வால்வில் சரிங்களா, பால் வால்வ் வேணும் போது தண்ணி வந்து வாட்டர் வந்து ஃப்ளோ வேணும், சரிங்களா, இல்லை கம்மியாக வேணும்னு நம்ம பால் வால்வ் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக வரும். இல்லை அதிகமாக வேணும்னா அதிகமாக டேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வர்றது லைன், சரிங்களா. அதே வந்து பால் வால்வில் அக்சசரிஸ் ஆஸ்லி டைப், இது பால் வால்வில் ஆஸ்லி டைப், இது நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பால் வால்வ், சரிங்களா. இப்போ இது பார்த்தீங்கன்னா பால் வால்வில் யூனியன் டைப், பால் வால்வே வந்து பார்த்திங்கன்னா யூனியன் டைப்பில் இருக்கிற மாதிரி, சரிங்களா. இது இந்த லைன் பார்த்தீங்கன்னா கன்சீல்டு வால்வு, கன்சீல்டில் வால்வு, சரிங்களா, வெளியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது மாதிரி கன்சீல்டு க்ளோஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இதில் வால்வு கொடுத்து நம்ம இது வந்து மேக்ஸிமம் எங்கே யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸ்லாம் ஒட்டி யூஸ் பண்ணுறாங்கள, அது மாதிரி க்ளோஸ் பண்ணுறக்கூடிய இந்த கன்சீல்டில் யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா கன்சீல்டில் வால்வு, இது வந்து பார்த்திங்கன்னா கன்சீல்டில் வால்வு குவார்ட்டர் டென், கம்மியான அளவு தான் டேர்ன் பண்ண முடியும், சரிங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டேப் வித் ஹேண்ட்வில், இதை யூஸ் பண்ணி நம்ம பால் வால்வு வாட்டர் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறது, வேணும்னா அதிகமாக வேணுமா இல்லை கம்மியாக வேணுமான்றது மாற்றிக்கிறது, சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் பெண்டு. இந்த பைபாஸ் பெண்டு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லைன் போயிட்டுருக்கு, அடுத்த லைன் வந்து தாண்டி போகணும், இல்லைன்னா ஜம்ப், அது மாதிரி இடத்துல பைபாஸ் பெண்ட் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. அந்த பைப் லைனை சேவத்தை வந்து தேவையில்லாமல் உடைக்காமல் இல்லைன்னா வெளியில் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த பைபாஸ் பெண்டு போட்டு யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. சர்க்யூட் டெஸ்டிங் ப்ளக், இந்த ப்ளக் யூஸ் பண்ணுறாங்கன்னா வாட்டர் வந்து தேவையான இடத்துல வேணும், வாட்டர் ஃப்ளோ வேணும் அந்த இடத்துல, சப்போஸ் சில இடத்துல வேணாம் அப்படின்ற இடத்துல, அது மாதிரி இடம், சரிங்களா, அது மாதிரி இடத்துல சர்க்யூட் டெஸ்டிங் ப்ளக்கு போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம வேணும்னா ஃபியூச்சர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்யூட் டெஸ்ட் ப்ளக், நியூ ப்ளக், சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாக் பண்ணி வைக்கிறது, ஃப்யூச்சரில் ஏதாவது நீங்கள் டேப் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க, இல்லைன்னா சப்போஸ் வந்து ஷவர் யூஸ் பண்ண போகிறீங்க, ஏதாவது யூஸ் பண்ண போகிறீங்க, அது மாதிரி டைமுக்கு நம்ம லைன் போட்டு எடுத்து வச்சு வைக்கிறது, டெம்பரரியாக அது நம்ம லாக் பண்ணி வச்சுருப்போம், சரிங்களா. இந்த சர்க்யூட் டெஸ்ட் ப்ளக்கு போட்டு வச்சுருப்பாங்க, ஏன்னா ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிக்கிறது, சரிங்களா. அப்புறம் எல்போவில் ஹோல்டர் வச்சு பிடிக்கிறதுக்காக எல்போவை பிடிக்கிற டைப்பில் கொடுத்துருவாங்க, எல்போ ஹோல்டர், சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் நமக்கு பிடிக்கிற மாதிரி பைப் கிளிப்பு, அப்புறம் பைப் கிளிப்லேயே வந்து சி டைப்பில் பைப் கிளிப்பு, இது வந்து சேவத்தில் ஆணி மாதிரி அடிச்சுட்டு அதில் பிடிக்கிற மாதிரி டைப், இந்த டேரெக்டாக ஆணி அடித்து பிடிக்கிறது, சரிங்களா, பைப்பு கிளிப்பு இல்லை கிளாம்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெக்ஸ் நெபிள், சரிங்களா. நிபிளில் வந்து ஹெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹெக்ஸ் நிபிள். இது ரெண்டு பைப் லைன் த்ரெட்டடாக இருக்கக்கூடிய பைப் லைனை ஜாயின் பண்ணுறது, சரிங்களா. இது வந்து ஹோல் ரிப்பேரிங் கப்ளர், இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, சப்போஸ் வந்து டேப்பில் வந்து ஹோல் இருந்துச்சு அது மாதிரி டைமில் இதை போட்டு லாக் பண்ணி பிடிக்கிறதுக்காக, சரிங்களா. ஃபீக் போட்டு நல்லா டைட்டாக கிரிப்பாக அழுத்தி பிடிச்சிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது ஹோல் ரிப்பேரிங் கப்ளர். இப்போ யூஸ் பண்ணுறது டேங்கு கனெக்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்டெக்ஸ் டேங்க்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, வாட்டர் வீட்டு மெத்தியில் யூஸ் பண்ணுவாங்களா, வாட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து, சரிங்களா, அந்த வாட்டர் டேங்க்கு அதுலேருந்து லைன் போட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு இந்த டேங்க் கனெக்டர் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. டேங்க் கனெக்டரில் எம்டிஎஃப்டி அதுக்கப்புறம் எம்டி சாக்கெட் எஸ்ஓசி அப்படின்ற மெத்தடு 2 இருக்குது, சரிங்களா. இதுதான் வந்து பிளாக் கலர் சின்டெக்ஸ் டேங்க்ஸ், ஒயிட் கலர் சின்டெக்ஸ் டேங்க்ஸ் இருக்குங்களா, அதுலேருந்து லைன் போட்டு எடுத்துகிட்டு வரதுக்காக யூஸ் பண்ணுது. இதுவும் டேங்க் கனெக்டர் தான், அதில் லாங் டைப்பு, சரிங்களா. டேங்க் கனெக்டர் இது லாங்காக இருக்கிறது டேங்க் கனெக்டர். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பைபாஸு பெண்டுலேயே வந்து பைபாஸ் டைப் இருக்குது, சரிங்களா. பெண்டில் பைபாஸ் டைப் பெண்டு, அது நார்மலாக ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பைபாஸ்
சரிங்களா. பைபாஸ் அப்படின்னு பார்த்தா இது பைபாஸில் பெண்டு, இது வந்து நார்மல் பெண்டு. சரிங்களா. பெண்டில் எஃப்னா இந்த மாதிரி வெளியில் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா பெண்டில் எஃப்னு அர்த்தம். சரிங்களா. ஃபீமேல் அப்படின்றது குறிக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து மெட்டல் கிளாம்ப். சரிங்களா. மெட்டல் கிளாம்ப் யூஸ் பண்ணுவோம்ல, மெட்டல் கிளாம்பை நம்ம யூஸ் பண்ணி பைப் லைனுக்காக யூஸ் பண்ணுறது மெட்டல் கிளாம்ப் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து வால் மிக்சர் ஃபிக்சர். சரிங்களா. வால் மிக்சர் ஃபிக்சர் இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணாங்க பார்த்திங்கன்னா, ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுக்காக, அந்த இதுக்காக லைன் போகிறது யூஸ் பண்ணுறதுக்காக இது யூஸ் பண்ணுவாங்க. வால் மிக்சர் ஃபிக்சர். சரிங்களா. இது பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஃபிக்சர் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டெய்னர். சரிங்களா. ஒயிட் ஸ்டெய்னர் லைன் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. சப்போஸ் ஸ்பீச்சில் யூஸ் பண்ணிக்கிறாங்க, வேறு லைன் போட்டு ஜாயின் பண்ணுறது, இது ஒயிட் ஸ்டெய்னர். இந்த ரெடியூசிங் புஷ். சரிங்களா. ரெடியூசிங் புஷ் இது. இது வந்து ஷார்ட் பெண்டு. சரிங்களா. பெண்டுலேயே வந்து ஷார்ட் பெண்டுன்னு சொல்கிறது. லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்திங்கன்னா யூனியன் பால் வால்வு ப்ளைன். சரிங்களா. யூனியனில் பால் வால்வு ப்ளைன் டைப்பு. ஏன்னா இங்கே பாருங்கள் த்ரெட் எதுவுமே கொடுக்கல, ப்ளைனாக இருக்குது. அப்போ அதனால ப்ளைன். இது வந்து பார்த்திங்கன்னா யூனியன் பால் வால்வுலேயே வந்து த்ரெட்டட் டைப்பு. சரிங்களா. இதில் பார்த்திங்கன்னா த்ரெட்டட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்சீல்டு வால்வு குவார்ட்டர் 10, அதாவது 1/4. ஒரு ஃபுல் சர்க்கிளில் பாதி தான் சுத்தம், ஒரு கால் பங்கு தான். சரிங்களா. அதுதான் குவார்ட்டர் 10 சொல்கிறது. பாதி தான், கொஞ்சம் தான் நம்ம அதை டர்ன் பண்ண முடியும். இது வந்து கன்சீல்டட் வால்வு, இதில் குவார்ட்டர் 10 இருக்கிறது. அப்புறம் பைப் கிளிப்பு. சரிங்களா. பைப்பில் யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பு, நம்ம தாங்கி பிடிக்கிறதுக்காக பைப்பில் கிளிப்பு யூஸ் பண்ணுவோம், இல்லை கிளாம்ப் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா. மெட்டல் கிளாம்ப் யூஸ் பண்ணுறது. பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணால் கிளிப்புன்னு சொல்லுவாங்க, மெட்டல் யூஸ் பண்ணால் கிளாம்ப்னு சொல்லுவாங்க. இது டேங்க் கனெக்டரில் எம்டி. சரிங்களா. எம்டினா மேல் த்ரெட்டுன்னு சொல்லுவது. இது டேங்க்கு கனெக்டர் இருக்கக்கூடிய எம்டி இதுன்னு சொன்னாங்கன்னா இதுதான் அது. இப்போ நம்ம ஃபுல்லாக பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா சிபிவிசி பார்த்தோம். சரிங்களா. நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூபிவிசியுடைய லைனும் பைப் ஃபிட்டிங்குடைய அக்சசரிஸும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் அந்த ஃபிட்டிங் அக்சசரிஸும் பார்த்துக்குங்க. நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்சசரிஸுடைய நேம் தெரிஞ்சால் போதும். ப்ளம்பிங்கினுடைய விஷயத்தில் நம்ம எல்லா விஷயமே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். சரிங்களா. ஓரளவுக்கு நீங்கள் அக்சசரிஸ் நேம் தெரிஞ்சிருந்தால் போதும். அதுக்கப்புறம் எந்தெந்த அக்சசரிஸ் எங்கே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலே போதும். சரிங்களா. நம்ம ப்ளம்பிங் ஒர்க்கை ஈஸியாக பண்ண முடியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.